அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. திடீர்னு என்னோட மைக்ரோவேவ் அவன் மக்கர் பண்ணிடுச்சு. யூஸ்வலாக ரீஹீட் மட்டும்தான் பண்ணுவேன் மைக்ரோவேவ் அவனில். நோன்பு டைம் வேறு, ஷஹருக்கு ரீஹீட் பண்ண மைக்ரோவேவ் அவன் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் கண்டிப்பாக இப்போ புதிய ஒரு மைக்ரோவேவ் அவன் வாங்கணும். இதுதான் என்னோட பழைய மைக்ரோவேவ் அவன். மோர் தென் 10 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ரொம்ப நல்ல அவன், பட் திடீர்னு வேலை செய்யாமல் போயிடுச்சு. இப்போ புது அவன் வாங்க நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வசந்த் அண்ட் கோக்கு போகலாம் வாங்க. வசந்த் அண்ட் கோக்கு வந்துட்டோம். இப்போ உள்ளே போகலாம். கடல் போல் எவ்வளோ பெரிய ஷோரூம் பாருங்க. மைக்ரோவேவ் அவன் மேலே தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. நம்ம மேலே போய் பார்க்கலாம். மேலே போக முன்னாடி கீழே சைடில் இருக்கிற ஃப்ரிட்ஜ் எல்லாம் விண்டோ ஷாப் பண்ணிகிட்டே போகலாம். இப்போ மேலே வந்துட்டோம். இந்த சைடு தான் எல்லா மைக்ரோவேவ் அவன்ஸ் இருக்குது. பாருங்க, நிறைய கம்பெனிஸ் வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றா பார்த்து நமக்கு எது திருப்தியாக இருக்குதோ அதை வாங்கிக்கலாம். ஒரு வழியாக சாம்சங் மைக்ரோவேவ் அவன் வாங்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். வாங்க இனி பில் பே பண்ண போகலாம். இந்த அவனோட விலை 8,000 சம்திங் சொன்னாங்க. அப்புறம் ஃபைனலாக ரவுண்டாக்கி 8,000க்கு கொடுத்தாங்க. நம்ம 8,000 பே பண்ணி சாம்சங் மைக்ரோவேவ் அவன் வாங்கியாச்சு. இது மைக்ரோவேவ் கிரில் காம்பினேஷன் எல்லாமே பண்ணலாம். மைக்ரோவேவ் ஆப்ஷன் மட்டும் உள்ள அவன் வாங்கினீங்கன்னா அதில் ரீஹீட் மட்டும்தான் பண்ணிக்கலாம். அது 5,000க்கு குறைவாகவே கிடைக்கும். மைக்ரோவேவ் ப்ளஸ் கிரில் வாங்கினோன்னா கிரில்லும் அதில் பண்ணிக்கலாம். ப்ளஸ் காம்பினேஷன் வாங்கினா கேக்கெல்லாம் பேக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வாங்கின அவனில் எல்லாமே பண்ணலாம். வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாங்க ஓப்பன் பண்ணலாம். டர்ன் டேபிளை தான் மேலே வச்சுருக்காங்க. இது நல்ல ஹெவியான கிளாஸ் டர்ன் டேபிள். மைக்ரோவேவ் அவன் யூஸ் பண்ணும்போது ஸ்டீல் பாத்திரமோ இல்லை அலுமினியம் பாத்திரமோ நம்ம யூஸ் பண்ண முடியாது. மைக்ரோவேவ் சேஃப் பிளாஸ்டிக்கோ இல்லை மைக்ரோவேவ் சேஃப் கிளாஸ் வெசல்ஸோ தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ தடவையாக மைக்ரோவேவ் அவன் வாங்கினீங்கன்னா கூடவே மைக்ரோவேவ் சேஃப் கண்டெய்னர்ஸும் கொஞ்சம் வாங்கிக்கிடுங்க. இது கூட இந்த ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. இது கிரில் பண்ணும்போது இந்த ஸ்டாண்டில் சிக்கனோ மட்டனோ ஃபிஷ்ஷோ எதை கிரில் பண்ணுறோமோ அதை வச்சுக்கலாம். இது ரோலர் ரிங். இது சென்டர் ஆஃப் த அவனில் வைக்கணும். இதை கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிவிட்டு இது மேலே இந்த டர்ன் டேபிளை வச்சுக்கணும். அடுத்ததாக கண்ட்ரோல் பேனல் பார்க்கலாம். இதில் குயிக் டீஃப்ரோஸ்ட், ஆட்டோ குக், கீப் வார்ம், டியோடரைசேஷன், மைக்ரோவேவ், கிரில் காம்பினேஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பார்க்கலாம். இது குயிக் டீஃப்ராஸ்ட். ஃப்ரீசரில் இருந்து எதையுமே டைரெக்டாக எடுத்து சமைக்க முடியாது. மைக்ரோவேவ் அவனில் இந்த குயிக் டீஃப்ராஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தோன்னா சீக்கிரமாக டீஃப்ராஸ்ட் ஆகிடும். உடனே குக் பண்ணலாம். நமக்கு டைமும் சேவ் ஆகும். குயிக் டீஃப்ராஸ்டில் மீட்,
poultry, fish, vegetable, breadன்னு 5 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கு. இப்போ நம்ம மீட்டை வச்சு செக் பண்ணலாம். ஃப்ரீசரில் இருந்து எடுத்த மீட்டை வைக்கிறேன். இப்போ குயிக் டீஃப்ராஸ்ட் பண்ணிக்கலாம். மீட்டுக்கு மீட் நம்பர் 1ல் இருக்குது, அதனால் நம்பர் 1 ஆப்ஷனுக்கு செலக்ட் பண்ணுறேன். நம்பர் 2 poultry, நம்பர் 3 fish, நம்பர் 4 vegetable, நம்பர் 5 அதுக்கு ஏற்றாப்புல இங்கே மாற்றிக்கணும். இப்போ நம்ம மீட் அதனால் 1 வச்சுருக்கிறேன். இப்போ டைமை ப்ரெஸ் பண்ணணும். அடுத்ததாக ஸ்டார்ட் கொடுக்கணும். அதில் டைம் தானாகவே வந்துடும். 1 ஹவரில் மீட் டீஃப்ராஸ்ட் ஆகும். இங்கே ஆட்டோ குக்கில் 20 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சில்ட் ரெடி மீல், சில்ட் வெஜிடேரியன் மீல், அப்புறம் ப்ரொக்கோலி, கேரட், க்ரீன் பீன்ஸ், ஸ்பினாச் இப்படின்னு 20 இது கொடுத்துருக்காங்க. என்ன குக் பண்ணுறோமோ அதை வச்சுட்டு இந்த ஆட்டோ குக்கை செலக்ட் பண்ணிக்கணும். இதில் ஆப்ஷன்ஸ் செலக்ட் பண்ணிவிட்டு டைம் அதே போல் செலக்ட் பண்ணணும். அப்புறமா ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்ததாக கீப் வார்ம் பார்ப்போம். இதுக்கும் இங்கே 2 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஹாட் அண்ட் மைல்ட். நம்பர் 1 or 2 செலக்ட் பண்ணிக்கணும். ஹாட்டாக வேணுன்னா 1 செலக்ட் பண்ணணும், மைல்டாக வேணும்னா 2 செலக்ட் பண்ணிக்கணும். அதே போல் டைம் செலக்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கணும். இதில் செலக்ட் பண்ணியிருக்கிற நேரம் வரைக்கும் நம்ம வைக்கிற ஃபுட்டு வார்மாகவே இருக்கும். டியோடரைசேஷன், அவனில் உள்ள டர்ட் எண்ணெய் பிசுக்கெல்லாம் போக ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி வச்சு ஒரு லெமனை பிழிஞ்சு விட்டு இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா கொஞ்ச நேரத்தில் மைக்ரோவேவ் அவன் க்ளீன் ஆகிடும். மைக்ரோவேவ் அவனில் எப்படி சிக்கன் கிரில் பண்ணணும்னு இந்த வீடியோ கடைசியில் காட்டுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஸ்டாப் பட்டன், இது ஸ்டார்ட் பட்டன். 30 செகண்ட்ஸ். ஒவ்வொரு தடவை ப்ரெஸ் பண்ணும்போதும் 30 செகண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். டைமர் நாப் இது. இதில் யூசர் மேனுவல் அண்ட் வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. யூசர் மேனுவலில் சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், இன்ஸ்டலேஷன், மெயின்டெனன்ஸ், எப்படி அவன் யூஸ் பண்ணுறதுன்னு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவன் யூஸ் பண்ண முன்னாடி கண்டிப்பாக ரீட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்க. வாரண்டி கார்ட்லேயும் அதனோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இப்போ முதல்ல 1 கப்பு தண்ணி வச்சு எப்படி சூடாகுதுன்னு பார்க்கலாம். தேர்ட்டி செகண்ட்ஸ் ஆப்ஷன் தான் கொடுக்குறேன். தேர்ட்டி செகண்ட்ஸ் முடிஞ்சதும் இப்படி பீப் சவுண்ட் கேட்கும். பீப் சவுண்ட் முடிஞ்சதும் டோரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி எப்படி சுட்டிருக்குன்னு பார்ப்போம். நல்லாவே சுட்டு இருக்குது. அடுத்ததாக சிக்கன் எப்படி கிரில் பண்ணலான்னு பார்க்கலாம். காலும் தையும் சேர்ந்த 2 சிக்கன் பீஸ் எடுத்துருக்கிறேன். இதில் இப்படி நல்ல டீப்பாக ஸ்லிட்ஸ் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பிளேட் எடுத்து அதில் 2 டீஸ்பூன் சால்ட், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/2 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு, 1 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், 2 டேபிள் ஸ்பூன் தண்ணீர் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மசாலாவில் கழுவி சுத்தம் செய்த சிக்கன் பீசஸை புரட்டி எடுக்கலாம்.
சிக்கன் பீசஸில் மசாலா நல்லா பிடிக்கிறாப்புல தடவணும். அந்த ஸ்லிட்ஸுக்கு உள்ளே எல்லாம் மசாலா படணும். இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் சேர்த்தா பார்க்க கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். அதுக்கு தான் ஃபுட் கலர் சேர்க்குறது. இப்போ இதை 2 மணி நேரம் ஊற வைக்கலாம். உங்களுக்கு டைம் இல்லைன்னா அட்லீஸ்ட் ½ அன் ஹவராவது ஊற வைக்கணும். இப்போ கிரில் பண்ணலாம். அவனில் கொடுத்துருந்த இந்த ஸ்டாண்டில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். அப்போ தான் சிக்கன் அதில் ஸ்டிக் ஆகாமல் இருக்கும். சிக்கன் பீசஸ் மேலேயும் ஆயில் ப்ரஷ் பண்ணிக்கலாம். இப்போ கிரில் பண்ண சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. அவனில் வச்சு கிரில் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் ஸ்டாண்டை அந்த டர்ன் டேபிளில் வச்சிடலாம். அவன் டோரை க்ளோஸ் பண்ணி கிரில் ஆப்ஷன் கொடுத்து 20 மினிட்ஸ் செலக்ட் பண்ணுறேன். இப்போ ஸ்டார்ட் கொடுக்கலாம். இதோ 20 மினிட்ஸ் முடிய போகுது. இந்த பீப் சவுண்ட் முடிஞ்சதும் அவன் டோரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அருமையாக குக் ஆயிடுச்சு. இனி அடுத்த சைடும் குக் ஆகணும். இப்போ இந்த சிக்கன் பீசஸை திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைட்லேயும் ஆயில் ப்ரஷ் பண்ணலாம். இப்போ இந்த சைடு கிரில் பண்ணி எடுக்கலாம். இப்போ 15 மினிட்ஸ் கொடுக்குறேன். ஸ்டார்ட் பண்ணலாம். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவன் ஹீட்டாக இருக்கும்போது இப்படி அவன் க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கணும். சிக்கன் அருமையாக வந்திருக்கு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நினச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி இதே போல் செய்து பாருங்க. அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. சிக்கன் அருமையாக வெந்திருக்கு. நான் இதை சாப்பிட போகிறேன். நீங்கள் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you for watching. Until next time, take care. Bye-bye.